ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். சென்னையில செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. எங்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. ரோட்ல போற தண்ணி முழுக்கொண்டு எல்லா தண்ணியும் பார்த்தா எங்க வீட்டுக்குள்ள தாங்க இருக்கு. ஆனா திராவிட மாடல் ஆட்சி என்ன சொல்லுதுன்னா, 2.5 வருஷம் நாங்க ஆட்சி பிடிச்சதுல இருந்து மக்கள் பார்த்தா நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தனா மு.க. ஸ்டாலின் அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதுல நாங்க எங்க தூங்குறதுன்றது நீங்க பாருங்களேன். எங்க வீட்டுக்குள்ள கட்டில இருக்கு. அந்த கட்டில அடியில எவ்வளவு மழை தண்ணி இருக்கு பாருங்க. எங்க வீட்டுல மொத்தம் நாங்க 8 பேர் இருக்கோம். நாங்க எப்படி இதுல பார்த்து தூங்க முடியும்? எப்படி நிம்மதியா தூங்கிட்டு வேலைக்கெல்லாம் போக முடியும்? ஆனா திராவிட மாடல் ஆட்சி என்ன சொல்லுது, நாங்க மக்கள் அவங்க ஆட்சி புச்சில இருந்து 2.5 வருஷமா எந்த ஒரு மக்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலுமே இல்லாம மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா, இனிமேத தூங்கிட்டு இருக்காங்களா. எங்க வீட்டுல மழை தண்ணி வந்துகிட்டே இருக்கு. நாங்களும் முண்டு ஊத்தினே இருக்கிறோம். ரொட்டேட் ஆயினே தான் நண்டி நின்ன பாடு கிடையாது. திமுக அரசு அப்படி என்னதான் பண்ணிக்கிறாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியல. மக்களான உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, அனைவருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.